சான்றவரை பெற்ற தையல் தெய்வ கன்னியர்கள் தவத்திலவர் நின்று தலைவரையும் கால்வரையும் உபத்திர ஆழ்வீரிச்சம் உடலல்லாமே மூடி கன்னியர்கள் ரோமோ கனத்த புவியில் வேறாய் உன்னியே லோகமதில் ஓங்கி பறந்ததுவே நின்ற தாவம்தான் நினைத்து நீரை வேறி நன்றினிய கன்னியர்கள் நாடும் தவத்தருமை பார்த்தன் தவமதிலும் 10 ரட்டி கூட உண்டே ஏத்தரிய சீதை இருந்த தவசதிலும் ஒட்டிரட்டி கூட உண்டே ஓவியத்தார் தந்தவங்களே பொறுத்து முகியாத பெரிய தவத்தருமை மறுத்துரைக்க கூடாமல் வளர்ந்து தவமுத்தியதே சக்தி ஓமையாளும் சதா சிவமானதுக்கும் முக்தி குமாருக்கும் முகுந்தன் பிரம்மனுக்கும் மனதில் மீக அறிந்து மாது சக்தி எதுரைப்பாய் காட்டிலேழு பெண்கள் கனநாள் தவசு பண்ணி தாட்டிமையாய் வெண்கை சாடைத்தார்காணீஸ்வரரே பெண்கள் தவசியல்லோ பொறுக்க மிக கூடலையே அங்கே போய் நாமல் அவர் தவசு பார்ப்போம் என்றார் என்று உமையாழே இறங்கி இப்படியே சொல்லிடவே அன்று அறம் வளர்த்தாள் அவர் வங்க நேருரைப்பார் நல்ல உமையே நாடும் பெண்ணார்கள் தவத்தில் சொல்லவென்றால் நாராயணரும் தேனே வர வேணுமென்றார் அப்போது நாராயணரை ஆடி வணங்கி மாதுமையாய் ஒப்போடு வணங்கி உரைக்கிறார் அன்போரே அண்ணரே கோவே ஆதிநாராயணரே கண்ணரே கார்வண்ணரே காட்டிலேழு கன்னியர்கள் தாவசுதனிலிருந்து சாடைத்தார்கணனாளாய் சிவனே அவர்கள் தவம் செப்ப போருக்காது நாமல் போய் பார்த்து நல்ல வெண்யழ்வரையும் ஆமான பதவி அருளவே வேணுமையாம் என்று நாராயணரை எழுந்தருள செய்துவோமை அன்று சீவனாரும் ஆதிநாராயணரும் அம்மை ஓமையாளும்
ஆரம்பை ஸ்ரீமாரும் செம்மையுடன் நடந்து சென்றார் வனமதிலே. வானத்தில் அவர்கள் வர மாதரேழு கன்னியரும் இனத்திலுள்ள மாதுமையை எல்லோரும் கண்டாவி. தாயே உனது தாழ்கண்டு எத்தனை நாள் வாயே போவிக்குடைய மாதாயந்தாயாரே எனத்தோரே எங்களையுனீர் இகழ்ந்து கடத்தாமல் தனதாக எங்கள் தயவில் கூடியிருந்து தற்பகலாய் காத்த கண்ணே எங்கள் மாதாவே உற்பனமாய் எங்களை நீர் உலகில் தவறவிட்டு இருந்தாயே தாயே எங்கள் வீதி நாயகமே அருந்தாமல் வாடினமே ஆரமில்லார்தங்களை போல் காத்திருந்தாய் என்றிருந்தோம் எங்களோட கட்டளிய பார்த்திருந்த நியாயமென்ன எங்களோட பார்வதியே என் நேரம் ஈஸ்வரர்க்கும் என்னமை உந்தனுக்கும் சொன்னபணி மறந்து சொல்தற்பி நின்றோமோ ஈசருட சட்டம் யாங்கள் மீக மறந்து தேசமதில் வரவே சிந்தை ரட்சித்ததுண்டோ கற்பினையை மறந்தோமோ காராவை கொண்டோமோ அற்புத எந்தாயே அடியார்த மக்கருளும் என்று கண்ணியெல்லாம் இப்படியேதாம் உரைக்க அன்று அறம் வளர்த்த அம்மை மனதிறங்கி நல்லதுதான் பெண்ணே உங்கள் நியாயமெல்லாம் உரைப்போம் வல்ல சீவனாரே வார்த்தை ஒன்று நீர் கேளும் தாவத்தை நிறைவேற்றி தார்குழலாள் ஏழ்வரையும் அகத்தே வரவளையும் ஆதியே என்றுரைத்தாள் அப்போ சிவனார் ஆனகன்னி ஏழ்வரையும் கொப்போடு சூழ்ந்து நின்ற கூளையெல்லாமே உதிர்த்து நிறைவேற்றி தவத்தை நேரிலை மாறேழ்வரையும் சிறையகற்றி பெண்களையும் சிவனார் வரவழைத்து வந்து மடவார் மறையொத்த மூவரையும் சந்தோஷ்டியாக தாழ்ந்து நமஸ்காரமிட்டு கனக திரவிய கப்பல் கரை சேர்ந்தார் போல்
மனமகிழ்ந்து மாதுமையை மாமடவார் முத்தி முத்தி கொண்டாடி கொண்டாடி கூறுவார் கண்ணியர்கள் சென்றோடி சென்றோடி சிவனை மீக போற்றி வந்தனே வந்தாய் போற்றி மாதுமை கணவா போற்றி சந்தன மயிலே போற்றி சண்முக தாயே போற்றி நந்தகோவேந்தே போற்றி நாதனே நீதா போற்றி சித்தரன் கணவா போற்றி சிவ சிவா போற்றி போற்றி மாதவா போற்றி போற்றி மறைமுடி காணாவல்ல நீதனே போற்றி போற்றி நிசரூப சித்தா போற்றி சீதவாளுமையே போற்றி தெய்வனன்மணியே போற்றி மாதவாவனத்தில் தொட்ட பாங்கனே கணவா போற்றி மூவர் தேடிய முற்றா முதலே உனது பதம் போற்றி தேவர்கரிய திரவியமே தெய்வமணியே சிதம்பரமே காவக்கானக வனமதிலே கற்பை அழித்து கைவிட்டகன்ற தவ துணையே என் கணவா தவமே உனது பாதம் போற்றி மாட்டிலேரோ மகாபரணி மாது உமையாள் வங்காளா காட்டில் அடியார் ஏழ்வேரும் கற்றாயிழந்த பசுவது போல் ஊட்டி உறக்கமில்லாமல் ஊமை கண்ட கனவது போல் வாட்டம் அறிந்து மனமிறங்கி வந்தார் கவலை தீர்த்தோமே தீர்த்தோமினி எங்களை தானோ திரும்ப கையிலைக்கு அலையாமல் இந்தோர் வெள்ளை ஏழ்வரையும் இனமும் ஏழும் குறையாமல் சார்ந்தோர் எங்கள் கணவரையும் தந்தே தாரணி அரசாண்டு வாழ்ந்தே இருக்க வரமருளும் மாயாதிருக்கும் மறை முதலே ஐயா முதல் பொருளே ஆனந்தமானவரே மெய்யான மூல மேல் வீட்டில் இருப்போனே
தூணாக அண்டவிண்ட தூரை கடந்தோனே கோணவட்டத்துள்ளே கூடியிருக்கும் கோவே ஈஸ்வரரே எங்களுட இளைப்பெல்லாம் நீர் மாற்றி தேசமதில் வாழ செல்ல வரம் தாரும் பெற்ற மக்களேலும் பிள்ளையது வழியும் கொத்து கொடியும் குலவாமி சமுழுதும் சான்றோர் வழி முழுதும் தற்காத்து எங்களையும் பண்டுசல் செய்த பாரமுனிவன் பதத்தில் சேர்ந்திருக்க அவரின் திருப்பாதமும் தொழுது தாழ்ந்திருக்கவும் சிவனே வரம் தாரும் என்றுரைத்தார். அப்போது நல்ல ஆதி சிவமேதுரைக்கும் இப்போது நாராயணரே இக்கண்ணி கேட்டதற்கு இன்ன வீதமென்று இசைந்து வரங்கொடுவோம் சொன்ன வீதம் கேட்டு சொல்லுவார் நாராயணரும் கேட்டவர் அமதுதான் கெட்டிதான் ஈஸ்வரரே நாட்டமிந்த வெண்களுக்கு நான் சொல்ல நீர் துணையாய் மடமாதே வெண்ணரசே மடந்தை கீழி மொழியே தடமான பொய்கையிலே தண்ணீர் தானை சுருட்டி ஈசருட முடியில் எட்டு கரங்குவித்து வாசமுடன் நாடோறும் வருகின்ற வேளையிலே இன்று நீர் கொண்டு ஏகின்ற நீரை எல்லாம் இன்று என் தலையில் இயல்பாய் வீடுவோம் என்றேன் இறந்து திரியும் ஈஸ்வரர்க்கே அல்லாது பரந்த பூமி மாயனுக்கு படாதே என உரைத்தீர். அப்போது உங்களை நான் ஆகட்டன உரைக்கி எப்போது பாரு என்று இத்தனையும் செய்ததெல்லாம் வண்ண தீருமால் வகையுரைக்க மாதரெல்லாம் ஒப்போடு ஒத்த ஓவியங்களே கேளும் நீர் பெற்ற பிள்ளைகள்தான் நீ நீளத்தில் பெருகி வானத்து அமிர்தம் அது பாலமுதருந்தி வாழ்ந்தார் சில நாள் மன்னரன கோட்டையிட்டார். ஆனதொரு சோழன் அவன் பலிகள் இரண்டேத்தான் பின்னுமுள்ள சான்றோர்க்கு பிறகு வந்த மானீசன்
அந்நீசன் சாபமுட்டு அவர்கள் தூயரமுற்றார். தூயரமுற்று சான்றோர் தோற்கலிக்கு உள்ளாகி அயர்ந்து மிக வாடி ஆழ்வோலே நீசனுக்கு தாழ்ந்து பணிவிடைகள் சான்றோர்கள் செய்தாலும் வாழ்ந்து மிக கெட்டகலி வைது மீக வடித்து ஆறுமற்றார் போலே அலைகிறார் சான்றோர்கள் சேரிடமும் இல்லாமல் தீயங்குகிறார் மக்களெல்லாம். அப்ப நான் இருக்க அவரம்மை நீர் இருக்க அப்ப நம்மை இல்லை என்று அடிக்கிறான் நீசனெல்லாம். நீயும் இத்தனை நாள் நின்று விட்டீரித்தலத்தில் நானும் பரதேசம் நடந்து வந்தேன் இத்தனை நாள். சான்றோர் துயரம் தான் கேட்பாராருமில்லை மீண்டே நாம் கேட்கவென்று மேதினியில் போகவென்றால் இச்சொருபங்கொண்டு ஏகினாலிக்கலியில் பொய் சொருபத்துள்ளே புக்கிடுவோமல்லாது எந்தையானாதன் எடுத்துரைக்க கண்ணியர்கள் அன்று அவர் தலையில் ஆடித்து கீழ் விழுந்தழுதார். அழுதாரே பெண்கள் அறுவரைகள் தான் இழக ஒழுகான பெண்கள் ஓலமிட்டு அழுதார். ஐயோ என் மக்கள் 5 ஆனதிலே பொய்யோ மெய்யோ சோழன் பொந்தி விட்ட நியாயமது கற்பழியா கன்னியங்கள் கற்பையெல்லாம் நீரழித்து ஓர்ப்பனமாய் வெற்ற பிள்ளை ஒன்று போல் நீர் காத்து வளர்க்காமல் மக்களையும் மழ கொடுத்தீரே. பலவினையோ எங்களுட பாவ கூறச்சலிதோ கற்பிழந்தோம் என்றும் கவ்வை இல்லாதே இருக்க எப்பிழையோ வந்தது எமக்கு தலை விதிதான். மக்கள் 2 பேரை வாதைத்த கொடும் சோழனுட அக்கபக்கமெல்லாம் ஆராதோ என் சிவனே. மாவாவி சோழனுட வம்மிசங்களானதெல்லாம் தீயாவி கொண்டு செத்திடாதோ என் சிவனே. என் மக்கள் தன்னை இடுக்கம் செய்தே அடித்த வன்மக்களின் ஈசனெல்லாம் வாழ்விழந்து சாகானோ பழி செய்த சோழனூர் பகல் நரி ஓடாதோ வாழி சோழ வம்மிசங்கை வன்னரகில் மாளாதோ
நீசகுலங்கள் நேரு நேரனதான் ஒழிந்து தோச புழு குழியில் தோயாதோ என் சிவனே பெற்ற நாள் அன்று முதல் பிள்ளைகளை காணாமல் நித்தாபால் சுரந்து நிகழுதே என் சிவனே பெற்ற பிள்ளை ஏழுடைய பேருடம்பு தண்ணீரத்தை சற்று மறிந்திலமே தலையில் எழுதும் சிவனே கொதிக்குதே எங்கள் கும்பி மீக குமிரி காதிக்குதே எங்களோட கண்மணியை காணாமல் ஏழு கன்னிமாரில் யார் பெற்ற கண்மணியோ கோளுரைத்து பாவி கொண்டானோ என் சிவனே கொண்டவன்தான் இன்னும் கோடு நரையில் வீழாமல் இன்னும் இருப்பானோ இறந்தானோ என் சிவனே பாவியவன் செத்து பஸ்வமாய் போனாலும் ஆவியை கண்டானாலும் ஆக்கினைகள் செய்திடுவோம் மக்கள் 2 பேரும் மானம் செய்து வாழ்ந்தவரோ பக்குவ வயதிலோ பாளருவான் செய்தவினை கலியாணம் செய்த கண்மணிகளானாக்கால் வாலியான மங்கையர்கள் மானம் சடைத்து வாடுவரே இட்ட ஊடமை இறக்காதீருப்பாரோ கட்டின மாங்கிலியாம் கலட்டாதீருப்பாரோ இத்தனையும் கலட்டாது இருக்க செய்யும் சிவன் செயலாய் புத்திதனை கொடுத்து பெண்ணரசை காப்பாரோ ஏதென்று அருந்திலமே எங்களுட தாயாரே கோதண்ட மாதாவே கோவே என் தாய்மாரே வானத்தில் வந்து எங்களுட வாட்டமெல்லாம் தீர்த்திரண்டு பூனத்தில் கனி கண்டது போல் பிரியமுற்றோம் மாதாவே கைவிடித்த பண்டாரம் கட்டுரைத்த சொல் கேட்டு மெய் பிடித்தமெல்லாம் மிக உளருது மாதாவே கன்னி பருவமதில் கைமோசமானதினால் உன்னி மனதில் உளறியுள்ளோம் கலங்கி பாராமல் மக்களையும் பார்மீதிலேகிடத்தி சீராகவனத்தில் சென்றோமீக நாணி